எருமை மாடு. அம்மா. ஏய் எதுக்குடி உதைச்ச? டேய் உன்னை எழுப்ப சொன்னா எருமை மாடு மாதிரி படுத்து தூங்கிட்டு இருக்க. எந்திரிச்சு ஆபீஸ் கிளம்புடா நாயே. நல்லா சாப்பிட்டு படுத்து தூங்கியிருந்தேன். வேலைக்கு சேர்த்து விட்டு காலங்காத்தால எழுப்பி சாவடிக்கிறா. போ அப்படி. லூசு. கை காட்டு. எதுக்குடி இது? இங்க பாரு, இனிமேல் இது உன் வீடோ என் வீடோ கிடையாது, இது நம்ம வீடு. ஸோ உனக்கு ஒரு சாவி எனக்கு ஒரு சாவி. ஓகே சரி, ஓகே வா போலாம்.